வெல்கம் டு சரவணாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு போல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் 5 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு இதை ஒரு 3 மணி நேரம் இல்லாட்டி 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அது எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு நமக்கு சாஃப்டாக வரும் உருண்டை. இப்போ நான் 3 மணி நேரம் ஊறியிருக்கு. அதை நான் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சி எடுத்ததை உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ அதை வேக வச்சுக்கலாம் நம்ம. இதுக்கிடையில் தேங்காயும் சோம்பு கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். உளுந்து கடுகு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு மட்டும் தட்டி போட்டிருக்கேன். கருவேப்பில 3 காஞ்ச மிளகாய் பிச்சு போட்டிருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். இதை வதக்கிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் 1 தக்காளி நான் பீஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள், தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நம்ம கடலைப்பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வேகட்டும். மிளகாப்பொடி போட்டோன்னே கரிஞ்சிடாமல் தண்ணியை உடனே ஊற்றிடுங்க, இல்லாட்டி மிளகாப்பொடியோட கலர் மாறிடும். இப்போ புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டேன். அது நல்லா கொதிக்கட்டும். இட்லி பாத்திரத்தில் வச்சது நல்லா வெந்துருச்சு. 5 நிமிஷம் வச்சா போதும் இந்த பருப்பு வேகிறதுக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் அரைச்சதை உள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஜாரில் தண்ணி கலந்தும் ஊற்றிக்கிட்டேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு உருண்டை எடுத்து ஒன்றுனா உள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்மளோட பருப்பு உருண்டை குழம்பு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கம்